ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பட்டர்ஃப்ளையோட ரினோ ப்ளஸில் வந்து கிரைண்டர் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து நிறைய அட்டாச்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இந்த தேங்காய் துருவுற அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு அக்ரலிக் பிளேட்டை வந்து நம்ம வச்சுட்டு தேங்காய் துருவுறக்குன்னு வந்து ஒரு டூல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த டூலை வந்து வச்சுட்டு நம்ம தேங்காய் வந்து மேலே வச்சு கிரைண்டரை ஆன் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு தேங்காய் வந்து சூப்பராக வந்து துருவிடுது. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி பிணையறக்கு ஒரு டூல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ.